ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேட்டா கேளுங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனித உடலை பற்றின சில ஆச்சரியமான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தகவல்கள் எல்லாமே ரொம்பவும் ஆச்சரியமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைகளுக்கு தும்மல் வரப்போ நம்ம எல்லாரும் ஆயுஸ் 100, காட் பிளஸ் யூ இந்த மாதிரிலாம் சொல்கிறதுண்டு. ஆனால் இதுக்கெல்லாம் என்ன காரணம், எதுக்காக இப்படிலாம் சொல்கிறோம் அப்படின்னு தெரியுமா? அது என்னன்னா, நமக்கு தும்மல் வரப்போ நம்ம தும்முறப்போ நம்மளோட இதயமானது சில மில்லி செகண்ட்ஸ் துடிக்கிறத நிறுத்துதான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப வேகமாக தும்முறப்போ விலா எலும்பு முறிவு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குதாங்க. இதை விட இன்னொரு விஷயத்தை கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்பவே அதிர்ச்சி ஆகிடுவீங்க. என்னன்னா, நம்ம தும்மலை அடக்க முயற்சிக்கிறப்போ நம்மளோட தலையிலையோ அல்லது கழுத்துலையோ ஒரு இரத்த நாளம் முறிஞ்சு நம்ம இறந்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதான். ஒரு சாதாரண தும்மல் நம்ம உயிரையே கொள்கிற அளவுக்கு இருக்குதுன்னா பாருங்களேன். அதனால தான் குழந்தைகளுக்கெல்லாம் தும்மல் வரப்போ 100 ஆயுசுக்கு வாழணும்னு வாழ்த்துறாங்களாம். பொதுவாக நரம்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் வளையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஈஸியாக எதை வேணாலும் பேசிட்டு போயிடலாம் அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம அந்த மாதிரி சொல்கிறதுண்டு. ஆனால் அந்த நரம்பில்லாத நாக்கு தான் நம்ம உடல்லையே ரொம்பவும் வலுவான தசைப்பகுதி அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, நாக்கு தான் நம்ம உடம்பில் இருக்கிற தசைப்பகுதிகள்லையே ரொம்பவும் வலிமையான தசைப்பகுதியாக இருக்குதான். ஒருத்தரை பல்லக்கில் ஏற்றுறதுக்கும் பல்ல உடைக்கிறதுக்கும் அவரோட நாக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தரை பல்லக்கில் ஏற்றி மரியாதை பண்ணுறதா அல்லது அவர் பல்ல உடைச்சி அனுப்புகிறதா அப்படிங்கிறத அவர் நாக்கு பேசுகிற விதத்தை வச்சு தான் முடிவு செய்ய முடியும். இவ்வளவு வலிமையான நாக்கு இயற்கையாகவே வலிமையான தசைகளால் உருவாக்கப்பட்டிருக்கு பாருங்களேன். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இது ஒரு உண்மையான பழமொழிங்க. எல்லாரும் அடினா கம்பெடுத்து அடிக்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது அப்படி இல்லைங்க. அடிங்கிறது நம்ம கால் பாதம் இருக்கு இல்லையா, அதைத்தான் அடின்னு சொல்லுவாங்க. நம்மளோட கால் பாதத்தோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சதுர அடியில் 1/3 பங்கு தான் நம்ம பாதத்தோட அளவு. ஆனால் இந்த சின்ன பாதம் தான் நம்ம உடலோட 70-80 கிலோ வெயிட்டை கூட கிட்டத்தட்ட 80-90 வருஷத்துக்கு தாங்கி நிற்குது. இப்போ சொல்லுங்கள், உண்மையிலேயே அடி உதவுற அளவுக்கு அண்ணன் தம்பி கூட உதவுவாங்களா? நம்ம பகலில் முழிச்சிட்டு இருக்கிறப்ப கூட நம்மளோட கண்களை ஆயிரக்கணக்கான தடவை மூடி திறக்கிறோமா. இதை ஆய்வு செஞ்சு பார்க்குறப்போ நம்ம இரவு நேரத்தை தவிர பகல் நேரத்துலையும் பாதி நேரம் கண்ணை மூடிட்டு தான் இருக்கோமா. ஆச்சரியமாக இருக்குல்ல? ஒருவேளை இதைத்தான் கண்மூடித்தனோன்னு கூட சொல்லியிருப்பாங்களோ? இருக்கலாம். அதுக்கப்புறம் இதை கேட்டிங்கன்னு வைங்களேன், ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அதாவது மனித உடலோட வளர்ச்சி 21 வயசோட ஸ்டாப் ஆகிடுமா. ஆனால் இந்த காது மட்டும் நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் வளர்ந்துக்கிட்டே இருக்குமாங்க. ஒருவேளை நம்ம 1000 வருஷத்துக்கு உயிரோடு இருக்கோன்னு வைங்களேன், அப்போ நம்ம காதோட அளவு ஒரு குட்டி யானையோட காது அளவுக்கு இருக்குமாங்க. வேடிக்கையாக இருக்குல்ல? இது உண்மையான்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் 1000 வருஷம் வாழ்ந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு மனிதன் இறந்து போனதுக்கப்புறம் அவனோட உடல் உறுப்புகள் செயல் இழக்க எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியுமா? கண்கள் 31 நிமிடங்கள் வரைக்கும் உயிர் வாழுமா. மூளை 10 நிமிடங்கள் உயிரோடு இருக்குமா. கால்கள் 4 மணி நேரம் உயிரோடு இருக்குமாங்க. தசைகள் 5 நாட்களுக்கு அப்புறம் தான் செயல் இழக்குமா. இதயம் சில நிமிடங்கள்லேயே இறந்து போயிடுமா. அவ்வளவு தாங்க. இன்றைக்கி பார்த்த தகவல்கள்லையே எது ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.